அன்பு எவ்வளவு அழகானது என்று உன்னிடம் அறிந்தேன். அதே அன்பு எவ்வளவு வலிகளை தரும் என்பதையும் உன்னிடமே அறிந்தேன். காதல் என்பது ஒரு செவ்வாய் மற்றும் ஒரு கடல் ஆகும். அது நம்மை உருக்கும் மற்றும் நம்முடைய உலகத்தை உருக்கும். வலியின் அர்த்தமே தெரிந்திருக்காது. இதயங்கள் அருகில் இருக்கும் பொழுது இருக்கும் இடங்கள் ஒன்றும் தூரமில்லை. உன்னிடமிருந்து அழைப்பு வராது என்பதை அறிந்தும் ஏனோ என் மனம் தவிக்கிறது ஒவ்வொரு முறையும் என் கைபேசி சினுங்குகையில். முதலில் நட்பு கொண்டேன், பிறகு காதல் கொண்டேன். நட்பு கொண்டது உன்னிடம், காதல் கொண்டது உன் நட்பிடம். என் ஜென்மம் முழுவதும் என் அன்பை மட்டுமே உனக்கு கொடுத்திடுவேன். என் காதலில் உன்னை நான் சுமந்திடுவேன். புரிந்து கொள்ளும் வரை எதையும் ரசிக்கவில்லை. புரிந்து கொண்ட பின் உன்னை தவிர எதையும் ரசிக்க முடியவில்லை. விடியாத இரவு வேண்டும், அதில் கலையாத கனவு வேண்டும். அந்த கனவிலாவது நீ எனக்கு வேண்டும். மன்னித்து விடு என்பது அன்பு, அதை அப்போதே மறந்துவிட்டேன் என்பது பேரன்பு. கடவுளோ வேறொன்றோ உங்கள் மீது அன்பு செலுத்துவது உங்களுக்கு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தாது. நீங்கள் அன்பாக இருப்பதே உங்களை மிக மிக இனிமையாக்கும். தூரம் பெரிதாய் தெரியவில்லை. அவள் அன்பின் முன்பு காதல் என்பது ஒரு தீர்வுக்கு அடையாளம் மற்றும் ஒரு தொடக்கத்தையும் உள்ளது. அது கட்டுப்படுத்துகிறது என்று நினைவு கூறும் போது அது உண்மையாக இருக்கும். இதனாலதான் பிடிக்கும் என்ற காரணமே இல்லாமல் பிடித்தது. உன்னை மட்டும்தான். உன்னை பிடித்து விட்டதால் இனி உனக்கு பிடிக்காதது எனக்கும் பிடிக்காது. நீயே கேட்டாலும் விட்டுக் கொடுப்பதாய் இல்லை உன் மீதான என் காதலை. என்ன மாயம் செய்தாய்? உனக்கு எழுதும் வரிகளெல்லாம் மாயமாக. பெரும்பாலான மக்கள் அன்பு என்றால் எனக்கு என்ன தேவையோ அதை நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அன்பு என்றால் அவர்களுக்கு விருப்பமானதை அவர்கள் செய்யலாம். இருந்தும் நாம் காதலிப்போம் என்பதுதான். நாம் நேசிப்பவர் நம்மையும் நேசித்தால் அதைவிட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. வார்த்தைகள் ஊமையாக உன் வசமானேன். யோகா என்பது பிரம்மாண்ட காதல் விவகாரம். உயிரின் ஒவ்வொரு வடிவையும் பரிமாணத்தையும் தனக்குள் இணைத்துக் கொள்ளும் செயல்முறை அது. பிறப்பில் இருந்து இறப்பு வரை பிரிவில் தான் முடிகிறது. காதல் மட்டுமே பிரிந்தும் பிரிய முடியாத வலியாய் தொடர்கிறது. இன்று நீ விலகியதற்காக மட்டுமல்ல, அன்று உன்னை விரும்பியதற்காகவும் வருந்துகிறேன். உண்மையில்லா உன் அன்பை உயிராய் நினைத்ததை எண்ணி சிறு சிறு சண்டைகள், காதலின் அம்சம் பார்வைகள் சந்தித்தால் ஊடலும் பறந்து போகும். என் இதயம் இரத்தத்தால் அல்ல, உன் நினைவுகளால் நிரம்பியது. உன் அருகில் வந்து உன்னை அணைத்து அன்பின் மழையில் நனைந்துவிட துடிக்கும் என் இதயமடி. கட்டிலறையோடு முடிவதல்ல, காதல் கல்லறை வரை தொடர்வதே காதல். நேரம் இருந்தால் என்னை நினைத்து பார். நேரில் வரவில்லை என்றாலும் உன் நினைவில் வருவேன் என் அன்பே. காதல் என்பது ஒரு முறையாக நம் உள்ளே வரும் ஒரு சுட்டுத்தேடு. அது எங்களுக்கு உதவும் மற்றும் எங்களை உருவாக்கும். பனி கூட சுமையில்லை, ஆனால் பனியும் சுடுகிறது. நீ இல்லாத இரவுகளில் கனவிற்கும் நிஜத்திற்கும் ஒரு வித்தியாசம். கனவில் என் அருகில் நீ, நிஜங்களில் உன் தொலைவில் நான். உங்கள் இதயத்தில் அன்பு இருந்தால் அது உங்கள் வாழ்க்கை முழுக்க வழிகாட்டும். அன்பிற்கு என்று ஒரு புத்திசாலித்தனம் உள்ளது. தனிமையில் நான் உன்னை நினைக்க விரும்பவில்லை. உன்னை நினைப்பதற்காகவே தனிமையை நான் விரும்புகிறேன். கண்களுக்கு அருகில் இருப்பதை விட இதயத்திற்கு அருகில் இருப்பதுதான் காதல். அன்பு நீங்கள் அதை கற்க முடியாது, நீங்கள் பழகவும் முடியாது, நீங்கள் வழங்கவும் முடியாது. அன்பு என்பது மலர்தல். காமம் என்பது பலமான தேவை. அன்பு என்பது தேவையல்ல. அன்பு வசப்படும் போது நீங்கள் தனிந்து போய் விடுவீர்கள். வேறெதுவுமே தேவை இருக்காது. அன்பில் இருக்கும்போது இங்கேயே ஆயுளுக்கும் உட்கார்ந்திருக்க முடியும். வாடிய மனம் வானவில்லானது உன் வருகையை கேட்டு. கனவும் கற்பனையும் நீ தந்தது, வலியும் வார்த்தைகளும் நான் கொண்டது. மழையின் முடிவு மண்ணில், நதியின் முடிவு கடலில், காற்றின் முடிவு அதுவே நம் காதல். என் வாழ்வில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்வேன். ஆறுதல் கூறுவதற்கு நீ என் அருகில் இருந்தால். தோற்றுதான் போகிறது என் கோபங்கள் உன் அன்பிற்கு முன்னால். கிடைப்பது நீயாக இருந்தால் இழப்பது எதுவாக இருந்தாலும் சம்மதம். நாம் நேசிப்பவர் நம்மையும் நேசித்தால் அதைவிட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. உண்மையான காதல் என்பது ஒரு மனிதன் முகத்தை அடையாளம் செய்து உள்ளது. அது ஒரு உலகை அடையாளம் செய்து உள்ளது. உன்னை நினைக்க வேண்டாம் என்று என் மனம் சொல்கிறது. ஆனால் அந்த மனதுதான் எப்போதும் உன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறது. உனது இதயத்தில் எனக்கான இடத்தை யாரையோ வைத்து நிரப்பியவனாய் நீ. ஆனால் உன்னுடைய இடத்தை யாரையும் நிரப்ப விடாதவளாய் நான். ஒரு இதயத்தை உண்மையாக நேசித்துப்பார். 1000 இதயங்கள் உன் அருகில் இருந்தாலும் உன் கண்கள் நீ நேசிக்கும் இதயத்தை மட்டும் தேடும். பெய்து விட்டதாய் சொல்லப்படும் மழை மீண்டும் மீண்டும் வேண்டப்படுகிறது. என்னில் பொழியும் உன் நினைவுகளைப் போல. என் தேடலில் கிடைத்த மிகச் சிறந்த பொக்கிஷம் உன் நினைவு. தாகம் கொண்ட என் இதயத்தில் விழுந்த ஒற்றை மழைத்துளி நீ. பூவின் மீது விழுந்த மழைத்துளி மேலும் அழகானது போல் என் மீது விழுந்த உன் அன்பும் ஒவ்வொரு நொடியும் பேரழகாய் தெரிகிறது.
கண்கள் திறக்கும் வரை தான் கனவு நீடிக்கும், ஆனால் என் கண்கள் மூடும் வரை உன் நினைவு நீடிக்கும். பெண்களின் காதல் பூவில் உள்ள பனித்துளி போல அழகானது. ஆண்களின் காதல் வேரில் உள்ள நீரைப் போல ஆழமானது. பொய்யாக நேசிப்பவர்கள் கூட சந்தோஷமாக இருக்கின்றனர். உண்மையாக நேசிப்பவர்கள் தான் அதிகம் காயப்படுகின்றனர். விலகி போனாய் நெருங்கி வந்தேன், வெறுத்து போனாய் விரட்டி வந்தேன். இனி நிச்சயம் வற்புறுத்த மாட்டேன். உன்னை மட்டுமல்ல, உன் நிழலையும். நீயாக தேடி வந்து தந்த காதல் இன்று நானாக தேடியும் கிடைக்காமல் போனது ஏன்? உன் மௌனத்தில் உள்ள வார்த்தைகளையும் உன் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகிறதோ அவர்கள்தான் உனக்காக படைக்கப்பட்டவர்கள். காலம் சென்றாலும், கனவுகள் மறைந்தாலும், கவிதைகள் அழிந்தாலும், என் உயிர் பிரிந்தாலும் காற்றோடு தொடர்ந்து வருவேன் உன் அன்புக்காக. உலகை நேசிக்காமல் உன்னை மட்டும் நேசித்தேனடா அன்று. நீயும் நேசிக்காததால் உலகமே என்னை வெறுப்பது போல் தோன்றுகிறதடா என்று. இனங்கள் மாறுகின்ற தருணம், இனம் புரியா ஒரு உணர்வு காதல். கண்ட பெண்களை மஞ்சத்தில் வீழ்த்துவது அல்ல ஆண்மை, கொண்ட பெண்ணின் நெஞ்சத்தில் வீற்றிருப்பதுதான் உண்மையான ஆண்மை. நேற்று நானாக, இன்று நீயாக, நாளை நாமாக வாழ ஆசை. உறவுகளை உடைத்து, உணர்வுகளை தகர்த்து, உடைமைகளை தொலைத்து, உண்மைகளை மறுத்து, உலகை மறந்து உயிர் மட்டும் விழித்திருப்பதுதான் காதல். நீ தேடும் ஒருவர் உன் தேடலில் கிடைப்பதில்லை. உன்னை தேடும் ஒருவரை நீ திரும்பி கூட பார்ப்பதில்லை. நான் இல்லாத தனிமைகள் ஒருபோதும் உன்னை தாக்கவில்லை என்றால் நான் உன் நினைவுகளில் இல்லை என்று ஒப்புக்கொள்கிறேன். கண்கள் செய்த சிறிய தவறுக்காக இதயம் அனுபவிக்கும் ஆயுள் தண்டனை காதல். அன்பு என்பது வெறும் வார்த்தைதான், யாரும் வந்து அர்த்தம் தரும் வரை. யார் சொன்னது பெண் மட்டும்தான் உயிரை சுமப்பாள் என்று? ஒவ்வொரு ஆணின் இதயத்தை தொட்டு பாருங்கள், அதில் ஒரு பெண் நினைவு உயிராக இருக்கும். கவிதைகளை தந்த என் காதல், கனவுகளை தந்த என் காதல் ஏனோ எனக்கு வாழ்க்கையை தர மறுத்துவிட்டது. உள்ளத்தில் வந்தவருக்கு உட்கார இடம் கொடுத்தேன். உனக்கு மட்டும்தான் உள்ளத்தையே கொடுத்தேன். கண்களால் பார்க்க மட்டுமே முடியும் என எண்ணியிருந்தேன். ஈர்க்கவும் முடியும் என்பதை உன் கண்களை கண்ட பின்புதான் கண்டுகொண்டேன். காயப்பட்ட இதயத்திற்கு ஒரே ஆறுதல் காயப்படுத்திய நீ மட்டுமே. என்றோ தொலைத்த உன்னை இன்று அருகாமையில் தேடுகிறது என் இதயம். மழையில் நான் நனையாமல் இருக்க குடை விரித்தாய், நனையத் தொடங்கியது என் இதயம். தேடி தேடி சென்றால் தேவதையாய் தெரிவாள், தேடி தேடி வந்தால் தேவையற்றவளாய் தெரிவாள். ஆணுக்கு பெண். நீ என்னை நேசிக்கவே யோசிக்கிறாய், நான் உன்னை நேசித்து நேசித்து சுவாசிக்கிறேன். உன்னிடம் சண்டை போடும் இதயத்தை விட்டு விடாதே. அவர்களை விட உன்னை வேறு யாரும் உண்மையாக நேசிக்க முடியாது. யாருடைய மனதில் காதல் இல்லையோ அது இதயம் இல்லை, கருங்கல். யாருடைய இதயம் கருங்கல் ஆகியதோ அதற்கு காரணம் காதல். நீ என் மீது கோபமாக இருந்தாலும் எனக்கு இன்பமே. ஏனென்றால் சந்தோஷத்தில் இருப்பதை விட கோபத்தில் நீ என்னை அதிகமாக நினைப்பாய்.